வணக்கம். சமையல் இனிது சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போவது ஒரு கார்ன் ரெசிபி. பொதுவாகவே குழந்தைங்களுக்கு ஸ்வீட் கார்ன்னாலே ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம கொஞ்சம் கிறிஸ்பியாக வித்தியாசமாக மசாலாலாம் போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கள்ல. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக அவங்களுக்கு இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முழு ஸ்வீட் கார்னை இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது 2 கப் அளவுக்கு இருக்குது. இதை ஃபஸ்ட் நம்ம வேக வச்சுக்கலாம். மூணுலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் தாங்க இது வேகணும். அதுக்கு மேலே வைக்காதீங்க. பாதியாக வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். அவ்வளோதான், இது போதும். இதை வடிகட்டி நம்ம தனியாக வச்சிடலாம். தண்ணி வடிஞ்சதும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் அப்படியே விட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஆறி போச்சுன்னா மாவு அதுக்கப்புறம் ஒட்டாது. இந்த மாதிரி நம்ம தண்ணியை வடித்ததுமே இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதுக்கு தான் நான் 2 நிமிஷத்துலேயே எடுத்து உடனே இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் இந்த மாவெல்லாம் ஒட்டும். இல்லைன்னா மாவு ஒட்டாது. நீங்கள் தண்ணி தெளித்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த கார்னை இதில் சேர்த்துக்கலாம். பொறுமையாக செய்யுங்க. இந்த கார்ன் பொரிக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில கார்ன்லாம் அப்படியே வெடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி செய்யும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததும் இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக பெப்பர், தேவையான அளவு உப்பு, பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கொஞ்சமாக எலுமிச்சப்பழ சாறு போட்டு நல்லா குலுக்கி விடுங்க. இல்லை நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். அது காரம் அந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் காரம் பார்த்துட்டு சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது செய்கிறதுக்கு 10 மினிட்ஸ் போல் தான் ஆகும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சமையல் இனிது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவோடு சேர்த்து அன்பையும் பரிமாறுவோம். நன்றி.